அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் இப்போது எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வியாசர்பாடி கிட்டே இருக்கிற அம்பேத்கர் காலேஜ் பேக் சைடில் தான் பிரதரோட ஃபார்ம் இருக்குது. டெரஸில் வளர்க்குறாங்க இங்கே. ஆக்சுவலி வந்து பாருங்கள் செட்டப்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. 2வது ஃப்ளோருங்க. மாஷல்லா சூப்பராக செட்டப்லாம் பண்ணி இவ்வளோ பெரிய சைஸ் கடைலாம் மேலே எப்படி தான் ஏற்றினாங்கன்னு தெரியல. அல்லாஹ் அக்பர். ரொம்ப கஷ்டங்க அதெல்லாம். மாஷல்லா எல்லாம் ஹெவி சைஸில் தாங்க இருக்குது. அருமையான கடை எல்லாமே. இந்த வீடு என்ன பண்ணுது? ஜமலாபுரி கோங்கா. இது வந்து ஜமலாபுரி கோங்கா. இது ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இது டெரஸில் இந்த மாதிரி வந்து வெயிட் வந்து இந்த அளவுக்கு ஏற்றி வச்சுருக்காங்கன்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயங்க. ஈஸி கிடையாது. இது வந்து இது பாருங்கள் இருக்கிறதுலே ரொம்ப பெருசு. இது தாங்க ரொம்ப பெருசுங்க இந்த கடை. இது என்ன பிரீட் பாய் சொன்னீங்க? இது கர்நாடகா கோங்கா. நான் இந்த வருஷம் பார்த்த ஆடுங்களில் வந்து பெரிய ஆடுங்க. இது வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. நான் வெளியே கழட்டி காட்டுறேன். இது மார்ஷல்லாவா? இது ரெண்டுமே. இதுவும் இது வந்து மார்ஷல்லாவா? இதுக்கு ஆமாம், இதுவும் மார்ஷல்லா தான். இது வந்து மார்ஷல்லாவா? எனக்கு இந்த ஆடு தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஷெட்டுலேயே வந்த உடனே இந்த ஆடு தான் பார்த்தேன். பயங்கர அக்ரெசிவ்ங்க. இது யார் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ டெஃபினெட்லி இதுக்கு தான் கால் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஹெவியாக வேணும்னு நினைக்கிறவங்க அங்கே இருக்குது ஒன்று. அது ஒன்று மட்டும் கிடையாது, எல்லாமே ஹெவி தாங்க இங்கே. மாஷல்லா. பிரதர் வந்து கடை வெளியே கொண்டு வர்றாரு. இப்போ வந்து சைடில் வாங்க பார்த்து போய் வெளியே கொண்டு வந்தோம்னா சைஸ் கிடைக்குது. பார்த்து இதுவும் கோங்கா கர்நாடகா. எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க தெரிஞ்சு. மாஷல்லா. எத்தனை பல்லு போய் சொன்னீங்க? இதுக்கு 4 பல்லு. 4 பல்லு தான் மேக்ஸிமம். நம்மக்கிட்ட 4 பல் மேலே இல்லை எல்லாமே 4 பல்லு. 2 4 கட்டிடுங்க பாய், போதும் கட்டிடுங்க. இது தாங்க இருக்கிறதுலேயே ஹெவி ஷெட்டில். பார்த்து பாய் தெரியுதா எவ்வளோ பெருசு பாருங்கள். இந்த வருஷம் நான் பார்த்த ஆடுங்களில் இது ரொம்ப பெருசு. பார்த்து பாய். ரொம்ப லென்த்துங்க கடை. இதுக்கும் 4 பல்லா? இதுக்கும் 4 பல்லு தான். பளிச்சுன்னு இருக்குதுங்க கடை. எப்படி போய் குளிப்பாட்டுறதெல்லாம் எப்படி? அப்படிங்களா? எத்தனை நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாட்டுவீங்க? வாரத்தில் 2 முறையா? அப்போ தான் இந்த மாதிரி நல்லா கலரில் இருக்கும், இல்லைன்னா அழுக்காக இருக்கும். சூப்பர் பாய், மாஷல்லா. கொண்டு வாங்க வந்து ஃப்ரெண்டில். தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு பாருங்க கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. பளிச்சுன்னு இருக்குது. கட்டிடுங்க உள்ள கட்டிடுங்க. மாஷல்லா கொண்டு வராங்க.
இதுக்கும் 4 பல்லு. இதுக்கும் 4 பல்லு. கறி மட்டும் 45 வரும் சொல்கிறாங்க. கறி மட்டும் வந்து ஒரு 45 kg வரும்னு சொல்கிறாரு பிரதர். பார்த்து கட்டிடுங்க, உள்ள கட்டிடுங்க. பார்த்து இதுக்கும் 4 பல்லா பாய்? இது 2 பல். இது 2 பல்லா? 2 பல்லாங்க இது. பார்த்து சண்டை கடை மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. பயங்கர அக்ரெசிவ் உண்டு. இது மட்டும் இல்லை, மேக்ஸிமம் கடாக்கள் இங்கன்னா அப்படி தான் அக்ரெசிவாக தான் இருக்குது. இது 2 பல்லு தான் இருக்குது. ஓகேவா? கட்டிடுங்க போய் உள்ள. இப்போ வந்து இந்த கடாவை கழட்டுறாங்க பாருங்கள். 2 பேர் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்து பாருங்கள். மாஷாஅல்லாஹ், ரொம்ப அழுகுங்க இந்த கடை. அருமையாக இருக்குது. தலை செட்டு வந்து இதோட முடி தோரணை, அதோட பாடி பாருங்கள், லென்த்து எல்லாமே மாஷாஅல்லாஹ். தேய்க்க விடாதுங்க, தேய்க்க விடாது. முடி நேரில் வந்து பாருங்கள். சீரியஸ்லி சொல்கிறேன், வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸு இதோட சேட்டெல்லாம் தெரியுதுன்னு தெரியல. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், டெஃபினெட்லி பாருங்கள். பாய் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுக்கு 4 பல்லா? இதுக்கும் 4 பல்லுங்க. இதுக்கும் பார்த்து பாய் கட்டிடுங்க பாய், கட்டிடுங்க. மாஷாஅல்லாஹ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க கடை. எனக்கு இந்த மாதிரி கடைலாம் வளர்க்கணுன்னு ஆசை. குர்பானியும் இன்ஷாஅல்லாஹ் இந்த மாதிரி கடைலாம் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை தான். இன்ஷாஅல்லாஹ் வாங்கினேன்னா ஃப்யூச்சரில் நான் இந்த மாதிரி கடை தான் விரும்பி வாங்குவேன். மறுபடியும் சொல்கிறேன், நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் வந்து சைஸ் தெரியலைங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெருசு தெரியுமா இது. அல்லாஹ் அக்பர். இந்த வருஷம் நான் பார்த்ததுலேயே வந்து ஹெவி சைஸ் கடாக்களில் வந்து இதுவும் ஒன்றுன்னு சொல்லுவேன் நான். பயங்கர சைஸு. அதுக்கு எத்தனை பல்லு போய் அங்கே இது இருக்கு? ரெண்டுமே 2 பல்லு. இது 2மே 2 பல்லா? இது கூட சேல்ஸுக்கு தானே? எல்லாமே வந்து சேல்ஸுக்கு தாங்க. நல்ல ஹைட்டாக இருக்குது. இதுக்கும் 4 பல்லா? இதுக்கும் 2 பல்லு. அப்படியா? இது வந்து 55 கிலோ லைவ் வெயிட். செக் பண்ணியிருக்கீங்களா வெயிட்? இதுக்கு மட்டும் செக் பண்ணியிருக்காங்களா? இது வந்து 55. இது வந்து 48. இது லைவ் வெயிட். இதுக்கு பல்ல போடல. இதுக்கு பல்ல போடலைங்க. இது அழகாக இருக்கும். ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது. ஃபேஸ் தான் நிறைய இருக்குது. இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கட்டிடுங்க. ஓகே கைஸ், வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க எல்லா கடாக்களும். இன்ஷால்லா யார் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிரதர் காண்டாக்ட் டீட்டெயில் ஆட் பண்ணுறேன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வியாசர்பாடியில் வந்து அம்பேத்கர் காலேஜ்க்கு பேக் சைடுங்க. பிவி காலனி. பிவி காலனி பக்கத்துலையா? ஓகேங்களா? மசூதி இருக்கும் இங்கே, மசூதிக்கு பக்கத்துலன்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு கடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரைஸ் இது பண்ணலாம் அப்படின்னு பிரதர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ நேரில் வந்து பார்த்துக்கோங்க. பிரதர் அதான் காண்டாக்ட் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், வீடியோ வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.